ஸோ கோப்ரா நல்ல பாம்பு லவ் பேர்ட்ஸ் கூண்டுக்குள்ள இருக்குது. பாம்பு வந்து உள்ளே போயிடும், இந்த வலையில் உள்ளே போயிடும். ஆனால் வந்து உள்ளே இருக்க அதோட லவ் பேர்ட்ஸ் முட்டையோ இல்லாட்டி அந்த லவ் பேர்ட்ஸோ முழுங்கிருச்சு அப்படின்னா உடம்பு பெருசாகிடுது. அந்த உடம்பு பெருசாகனால திரும்ப மறுபடியும் அதனால் வெளியே வர முடியாதனால லவ் பேர்ட்ஸ் கூண்டுது அதுக்குள்ளே இருக்குது. தெரியுதுங்களா? கோபுரா. ஸோ கோப்ரா நல்ல பாம்பு லவ் பேர்ட்ஸ் கூண்டுக்குள்ள இருக்குது. பாம்பு வந்து உள்ளே போயிடும், இந்த வலையில் உள்ளே போயிடும். ஆனால் வந்து உள்ளே இருக்க அதோட லவ் பேர்ட்ஸ் முட்டையோ இல்லாட்டி அந்த லவ் பேர்ட்ஸோ முழுங்கிருச்சு அப்படின்னா உடம்பு பெருசாகிடுது. அந்த உடம்பு பெருசாகனால திரும்ப மறுபடியும் அதனால் வெளியே வர முடியாதனால ஸோ அந்த முட்டிலே வந்து ஒரு கதகதப்பான ஒரு இடத்துல ஸோ அது அப்படியே தங்கிடுது. ஸோ இதுதான் நிலவரம். அதாவது சொல்கிறேன், வீட்டில் பறவை இந்தமாரி நாட்டுக்கோழி லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒன்று அதிகமான உயரமான இடத்துல வைக்கணும். அப்படி இல்லைன்னா இதை காட்டி அதிகமான சின்ன கண் இருக்கும் அந்த வலையை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இந்தமாரி சின்ன சின்ன பாம்புகள்லாம் உள்ளே போகாமல் இருக்கும், போகிறத தடுக்கலாம். ஸோ அந்த பாம்பு மீட்டெடுக்கலாம். ஒரு அழகான ஒரு குட்டி கோபுரா. ஸோ ஆனால் வந்து ஒரு பறவை இல்லை மிஸ் ஆயிடுச்சுன்றாங்க. ஒரு ஒயிட் கலர் பறவை வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதை முழுங்கிருக்கும். முழுங்கினால தான் அதனால் வெளியே வர முடியல. இப்போ மீட் எடுக்கலாம். இதை நைட்டு வந்துருக்குது, நைட்டு வந்துருக்குது. இப்போ வரல, வெளியே தூக்கி வந்துடலாமா? பறக்குமாப்பா அது? பறக்க பறந்துங்கள பறக்கும்ல. அப்போ என்ன ஒரு குஞ்ச காணா, அதில் ஒரு இதை காணா. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா வெளியேறுவா. இந்த மழை எப்படி சின்னதாக தான் இருக்குது. அந்த வலைகள் அழகாக வந்துருச்சு. கருணா அது போன கிளியை உள்ள கோயிலுக்கு வந்துட்டுல வந்துட்டு இல்லையா? வரலையா? வெளியே வர ஆகிட்டு வெளியே வந்துருச்சு. வெளியே வர முடியாது. வெளியே வெளியில